உங்ககிட்ட என்னைக்காட்டு ஜல்லிக்கட்டு காளை இல்லைன்னு வருத்தப்பட்டுருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான வீடியோ தாங்க இது. இது வந்து ஃப்ளவரான்னு சொல்லுவாங்க. இது சிச்லெட்டில் ஒரு டைப்பு. இது வந்து சிச்லெட்லேயே ரொம்ப அக்ரெசிவ் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஃபிஷ்ஷு. இது வந்து எப்படின்னா, ஹெட் வந்து ஹம்ப்பாக வளர்ந்தா நல்ல ரேட் போகும் அப்படி வரும். ஆனால் இந்த ஹெட்டில் என்ன இருக்குன்னா, அதோட கொழுப்பு மட்டும்தான் இந்த ஹெட்டாக ஃபார்ம் ஆகும். இது ஓவராக வைக்க வைக்க ரொம்ப ரேட்டுக்கு சேல் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஹெட்டு ஓவராக அதோட லைஃப் ஸ்பேன் வந்து கம்மியாகும். அதுக்கப்புறம் அதுக்கும் டிஸ்டர்பாக இருக்கும். ரொம்ப வெயிட் ஏறுனா இப்போ உங்கள் தலையில் ஒரு 80 கிலோ கல்லை கட்டி உங்களை நடக்க சொன்னால் நடக்க முடியுமா? அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மீன் ரொம்ப சென்சிட்டிவ். லைட்டாக வாட்டரில் பிஹெச் லெவலோ ஏதோ ஹீட்டரில் ஏதாட்டு சேஞ்ச் இருந்தாலோ டிசீஸில் அடி வாங்கி செத்து போயிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ் வந்துட்டு ரொம்ப நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஒரு டாக் வளர்த்துன ஃபீல் இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.